வணக்கம் தமிழ் சமையல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பொட்டுக்கடலை முறுக்கு இப்படி செஞ்சு பாருங்கள். வாயில் போட்டவுடனே அப்படி தண்ணியாக போயிடும். செம டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். ஒரு நிமிஷத்தில் அப்படியே சும்மாய் நொறுங்கிடும். ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ப்ளீஸ் நண்பர்களே, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாவை ரெடி பண்ணுறதுக்கு முன்னே கேஸ் ஆன் பண்ணி தவாவை வச்சுக்கலாம். மாவு ரெடி ஆகிறதுக்குள்ளே எண்ணெய் காஞ்சிரும். மாவு நம்ம ரெடி பண்ணுறதுக்குள்ளே பொரிகடலை முறுக்குக்கு பொட்டுக்கடலையை நல்லா நைஸ் போல் திரித்து வச்சுக்கணும். நல்லா அரிச்சிடணும். ஏன் அரிக்கணும்னா, ஏதாவது பிசுறு கிடந்துச்சின்னா முறுக்கு சுடும்போது அப்படி வெடிக்கும். ஒரு கிண்ணம் பொட்டுக்கடலை மாவு எடுத்துருக்கேன். எந்த இதுக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். டம்ளர் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு 2 கிண்ணம் அரிசி மாவு, பச்சரிசி, நல்லா இடித்த பச்சரிசி மாவு. இப்போ மாவு ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட்டு 1 கிண்ணம் பொட்டுக்கடலை மாவு போட்டுக்கலாம். 2 கிண்ணம் அரிசி மாவு. இந்த கிண்ணத்துக்கு 1 கிண்ணம் போட்டிருக்கேன். 2 கிண்ணம் அரிசி மாவு போடணும். 1/2 ஸ்பூன் ஜீரகம், 1/2 ஸ்பூன் எள்ளு போட்டிருக்கேன். 1 பிஞ்ச் அளவு ஓமம், 1/2 ஸ்பூன் காயத்தூள், உப்பு தேவையான அளவு போடணும். தண்ணியில் ஊற்றி கரைச்சி அதில் பிணையும் போது தொளிச்சிக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி உப்பை கரைச்சிக்கலாம். இப்போ லைட்டாக ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். ஒரு கரண்டி நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி நல்லா பிணைஞ்சிக்கலாம். நெய் ஊற்றினா நல்லா புளியறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். நம்ம குழல்ல போட்டு புளியும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா பிணைஞ்சாச்சு. இந்த மாதிரி பிணைஞ்சிக்கணும். சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சிங்கன்னா புளிய ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரொம்ப லூஸாகவும் பிணையக்கூடாது. கரெக்டாக பிணைஞ்சிக்கோங்க. இருச்சான்னு பார்க்கலாம். சரி, நம்ம போட்டது மேலே வந்துட்டு இப்போ முறுக்கு புழிஞ்சிக்கலாம். இப்படி ஒரு கரண்டியை வச்சுக்கலாம். அச்சுக்குள்ள மாவு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இப்படி புழிஞ்சிக்கலாம். நல்ல முறுன்னு இருக்கும் பொட்டுக்கடலை முறுக்கு. ஒன்று ஒன்றா இப்படி கரண்டியில் வச்சு நல்லா புழிஞ்சு போடுங்க. சத்தம் நல்லா நின்றுடுச்சு. இப்போ மாற்றி போட்டுடலாம். நல்ல முறுமுறுப்பாக இருக்கும். முறுக்கு வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். சுவையான பொட்டுக்கடலை முறுக்கு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.